time depressed ella neramum manachor ullavargalaga irundal the spirit of god is talking to you as I'm talking to you ippozu naan ungalodu pesuvathu pola aandavarude aaviyanavar ungalodu pesikondirukkar if you are suffering from all this ipdi petta karyangalinal neengal paadhikapattavargalaga irundal lift your hand up unga kaiyai neengal uyarthi veithukollungal if you are suffering from this lift your hand up idu yaarla ipdi petta manachorvu baya unarvu idala anda kaiyai veithu vechukonga kanna moodirunga yaar paaka maatanga You want to be set free, lift your hand up. உங்களுக்கு நான் விடுதலை பெறணும் அப்படினு சொல்றவங்க கையை வைத்து வெச்சுக்கங்க. That's the spirit of fear that has caught you. அந்த பயம் என்கிற ஆவி உங்களை பிடித்திருக்கிறது. I had so much of fear. எனக்கு நிறைய பயம் இருந்தது. At the age of 33 when I got depressed. 33 வயதிலே மனச்சோர்வு எனக்கு இருக்கும்போது I could not take bath with the door closed. கதவை அடைத்து கொண்டு எனக்கு குளிக்க கூட முடியாது. அத்தகைய பயம் பிடித்தவனாக நான் இருந்தேன். But when the spirit of fear was cast out. ஆனால் பயம் என்ற ஆவி என்னை விட்டு துரத்திய போது நான் துரத்தப்பட்ட போது I was completely set free நான் முழுமையாக விடுதலை பெற்றவனாக மாறினேன் The same Jesus who set me free எந்த ஆண்டவர் இயேசு எனக்கு விடுதலை கொடுத்தாரோ wants to set you free அவர் உங்களுக்கும் விடுதலை கொடுக்க விரும்புகின்றார் But only if you ask him of ஆனால் நீங்கள் அவரை கேட்டால் மட்டும்தான் கொடுப்பார் If you want to be set free lift your hand up நீங்கள் உங்களுக்கு விடுதலை வேண்டும் என்றால் கையை உயர்த்துங்கள் Some of you are not lifting your hand up நிறைய பேர் கையை தூக்கவே இல்ல The devil is telling you don't lift your hand up. பிசாசு சொல்லிட்டு இருக்க கைய தூக்காதேன்னு சொல்லி. My friend you are the one who is suffering. நீங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. Father God. அப்பா பிதாவே. All those children lifting their hands. யாரெல்லாம் கைய வைத்து வச்சிட்டாங்களோ I pray for them. அந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். The Bible says. பைபிள் சொல்கின்றது. You have not given us the spirit of fear. பயத்தை உண்டாக்க கூடிய ஆவியை நீர் எங்களுக்கு தரவில்லை கோளை உள்ளத்தை தரவில்லை but you have given us power நீர் எங்களுக்கு ஆற்றலை கொடுத்திருக்கிறீர் love அன்பும் and sound mind நல்ல திட மனதும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறீர் in the name of jesus ஆண்டவர் இயேசுவின் பெயரால் I rebuke the spirit of fear from your life பயத்தை கொண்டு வருகிற தீய ஆவியை நான் உன்னை துரத்துகின்றேன் கடிந்து கொள்கின்றேன் you shall never come back again நீ திரும்பவும் இவர்கள் வாழ்க்கையிலே வராதே in the name of jesus ஆண்டவர் இயேசுவின் பெயரால் I break your hold over this child இந்த குழந்தையை நீர் கட்டி வைத்திருக்கிறீர் வைத்திருக்கிறாய் அந்த கட்டை நான் அவிழ்த்து விடுகிறேன் all those bad memories எல்லா விதமான கவலையை தரக்கூடிய மோசமான நினைவுகளையும் in the name of jesus ஆண்டவர் இயேசுவின் பெயரால் all those bad memories are washed in the blood of jesus ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தினால் இந்த வேண்டாத சிந்தனைகள் அழுக்கான நினைவுகள் கஷ்டமான நினைவுகள் அனைத்து கழுவப்படுகின்றன jesus you are the same yesterday today and forever ஆண்டவர் இயேசுவே நீர் நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர் come into the lives of these children நீர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வாரும் come into their past அவருடைய கடந்த கால வாழ்க்கையிலே வாரும் and all those negative experiences எல்லாவிதமான எதிர்மறையான அனுபவங்கள் எல்லாம் hurtful experiences அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் பய அனுபவங்கள் எல்லாம் right from the day they were conceived in their mother's womb அம்மா வயிற்றிலே அவர்கள் தோன்றிய அந்த நிமிடம் முதல் whatever they went through lord ella ennavellam avar vaalkaiyil avargal sandithargalo destroy all those bad experiences ella vidamana mosamana anubhavangalai ellam neer alithu podum by the power of your spirit lord ummudaiya aaviyin vallamaiyinal seiyum set these children free indha kulandhaigalai ellam neer vidudhalai kodutharalum ivargalukku ivargalai vidudhalai seiyum bible says bible ivvaru solgindrathu now the lord is the spirit aandavar aaviyaga irukkindar wherever the spirit of the lord is எங்கே எல்லாம் ஆண்டவருடைய ஆவியானவர் இருக்கின்றாரோ there is liberty அங்கு விடுதலை உண்டு there is freedom அங்கு சுதந்திரம் உண்டு child of god believe ஆண்டவருடைய குழந்தையை நீ நம்பு the spirit of god is upon you ஆண்டவருடைய ஆவியானவர் உன்மேல் இருக்கின்றார் and right now he has set you free இப்போது உன்னை விடுதலை செய்திருக்கிறார் right now he has set you free இப்போது உனக்கு விடுதலை தந்திருக்கிறார் right now he has set you free இப்போது உனக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார் from all hurts எல்லாவிதமான காய உணர்வுகளிலிருந்தும் from all bad memories எல்லாவிதமான தீய எண்ணங்களிலிருந்தும் from all fear எல்லாவிதமான பய உணர்வுகளிலிருந்தும் from all abuse எல்லாவிதமான மோசமாக நீ பயன்படுத்தப்பட்ட அந்த நினைவுகளிலிருந்தும் he has washed you from physical abuse உன்னுடைய உடலை யாராவது தவறாக பயன்படுத்தி இருந்தால் அத்தகைய நிலையிலிருந்து ஆண்டவர் இப்போது அவர் இரத்தத்தால் கழுவி உனக்கு விடுதலை கொடுக்கிறார் he has set you from physical sexual abuse as well எல்லாவிதமான உடலிலே sexual abuse இருக்கும் என்றால் அதை இந்த வேளையிலே ஆண்டவர் இயேசு இரத்தத்தினால் கழுவி உனக்கு விடுதலை கொடுக்கிறார் is washing you with his precious blood அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினால் உன்னை கழுவி உனக்கு அதில் விடுதலை கொடுக்கிறார் jesus loves you ஆண்டவர் இயேசு உன்னை அன்பு செய்கிறார் and his love is washing you அவருடைய அன்பு உன்னை கழுவுகிறது
His love is washing you. அவருடைய அன்பு உன்னை கழுவுகிறது. Sanctifying you. உன்னை பரிசுத்தப்படுத்துகிறது. Purifying you. இப்போது உன்னை புதிய மனிதராக மனுஷியாக உருவாக்குகின்றது. Making you holy. உன்னை பரிசுத்தப்படுத்துகின்றது. Thank you Jesus. நன்றி இயேசுவே. Put your hand down. உன் கைய கரங்களை கீழே வைத்துக் கொள்ளுங்கள். You are set free. இப்போது நீங்கள் விடுதலையை அனுபவிக்கின்றீர்கள். Keep your eyes closed now. உங்க கண்களை மூடி வைத்துக் கொள்ளுங்கள். Last prayer. கடைசி ஜெபம். You heard me share the testimony of the principal saying that two girls committed suicide. நாங்க சொன்னோம் உங்க பிரின்சிபல் வந்து ரெண்டு பிள்ளைகளுடைய மரணத்தை தற்கொலையை பற்றி பகிர்ந்து கொண்டார்கள் என்று. When a spirit of suicide comes on a person, it leads that person into such an action. தற்கொலை செய்யக்கூடிய ஆவி ஒருவருள் புகுந்து கொண்டால் அவர்களை தற்கொலை செய்வதற்காக அது தூண்டி கொண்டே செல்கின்றது. The spirit will give you thoughts of failures. இந்த ஆவியானது உங்களுக்கு எப்போதும் தோல்வி தழுவிய எண்ணங்களை கொடுக்கின்றது. The spirit will keep talking to your mind, go and give up your life. இந்த தற்கொலை ஆவியானது தொடர்ந்து உங்கள் எண்ணத்திலே பேசிக்கொண்டு போ தற்கொலை செய் என்று உங்களை துரத்தி கொண்டே இருக்கின்றது. And as long as this spirit is upon you, இந்த ஆவியானது எவ்வளவு காலம் உங்கள் உடம்பிலே இருக்கின்றதோ, whenever you face any kind of negativity, ஏதாவது எதிர்மறையான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும் என்றால், at once words come out of your mouth, உங்கள் வாயிலே வரக்கூடிய வார்த்தைகள், I'm going to kill myself, நான் என்னையே நான் அழித்துக் கொள்ளப் போகின்றேன், I'm going to die, நான் சாக போகின்றேன், I don't want to live anymore, எனக்கு இனிமேல் வாழ விருப்பம் இல்லை. If you are going through this experience, இப்படிப்பட்ட அனுபவத்தில் நீங்கள் கடந்து சென்று கொண்டிருப்பவர்களாக இருந்தால், now is the time to be delivered, இப்போது நீங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள். The Holy Spirit wants to deliver you. ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களுக்கு விடுதலையை கொடுக்க விரும்புகின்றார். If you have got this kind of experience, இத்தகைய அனுபவத்தை பெற்றவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்றால், and you are being tortured by this spirit, இந்த தீய ஆவி உங்களை இவ்வாறு துன்புறுத்தி கொண்டே இருக்கும் என்றால், you are getting such kind of thoughts, அப்படிப்பட்ட நினைவுகள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் என்றால், please lift your hand up. தயவு செய்து கண்களை மூடிக்கொண்டு கரங்களை உயர்த்தி கொண்டிருங்கள். In my life, என்னுடைய வாழ்க்கையிலே, I attempted suicide. நான் நிறைய நேரங்களில் தற்கொலை செய்ய முயன்றவன். God delivered me. கடவுள் எனக்கு அதிலிருந்து விடுதலை கொடுத்தார். From that day on, I never get this thought again. ஆனால் அந்த நாளிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்த பிறகு அந்த எண்ணமே எனக்கு வந்ததில்லை. My friend, if you are getting these thoughts, lift your hand up. நண்பர்களே, அப்படிப்பட்ட எண்ணம் உங்களை பாதிக்கும் என்றால் தயவு செய்து கைகளை உயர்த்தி வைத்துக் கொள்ளுங்கள். The spirit of God is saying there are still more, lift your hand up. ஆண்டவருடைய ஆவியானவர் சொல்கின்றார், இன்னும் அநேக பேருக்கு இந்த எண்ணம் இருக்கின்றது என்று. Remember, all eyes are closed. பாருங்க, நம்ம எல்லாருடைய கண்களும் மூடித்தான் இருக்கு. யாரும் உங்களை பார்க்க மாட்டாங்க. கடவுள் மட்டும்தான் பார்ப்பாரு. Nobody is going to see your hand. யாருமே உங்களை பார்க்க மாட்டாங்க. Lift your hands up. உங்க கரங்களை உயர்த்தி கொள்ளுங்கள். அதற்காக நாங்கள் ஜெபிக்க போகின்றோம். Oh Father God, அப்பா பிதாவே, as these children have lifted their hands up, இங்கு கரங்களை உயர்த்தி வைத்திருக்கிற பிள்ளைகளை எல்லாம் அர்ப்பணிக்கின்றோம். They are asking for your help. அவர்கள் உம்முடைய உதவியை கேட்கின்றார்கள். Lord, you delivered me 18 years back. 18 ஆண்டுகளுக்கு முன் எனக்கு நீர் விடுதலை கொடுத்தீர். I suffered and I suffered for it. நான் எவ்வளவோ நாள் அதனால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். But from the day you delivered me, Lord, எந்த நாளிலே நீர் எனக்கு விடுதலை கொடுத்தீரோ, my life has been victorious. என்னுடைய வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையாக மாறியது. Father God, in the name of Jesus, அப்பா பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் பெயரால், by the power and authority that you have given me, நீ எனக்கு கொடுத்திருக்கிற வல்லமையினாலும் அதிகாரத்தினாலும், I am speaking to that spirit of suicide. நான் அந்த தற்கொலை எண்ணத்தை கொடுக்கின்ற தீ ஆவியிடம் பேசுகின்றேன். I bind you. நான் உன்னை கட்டுகிறேன். I curse you. நான் உன்னை சபிக்கிறேன். I rebuke you. நான் உன்னை கடிந்து கொள்கிறேன். And I cast you out of this person's body. உன்னை இந்த நபரின் உடம்பிலிருந்து எண்ணத்திலிருந்து வெளியே போ என்று துரத்துகிறேன். I cast you out of this person's life. இந்த நபருடைய வாழ்க்கையிலிருந்து வெளியே போ என்று நான் உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். Go to the place that God has prepared for you. கடவுள் உனக்காக ஏற்பாடு செய்திருக்கிற இடத்திற்கு நீ சென்று விடு. Be bound there. அங்கு நீ கட்டப்பட்டிரு. And never come back again. ஒரு நாளும் திரும்ப வராதே. Lord, I thank you. ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். Your word has been spoken. உம்முடைய வார்த்தைகள் பேசப்பட்டிருக்கின்றது. You are watching over your word. நீர் உமது வார்த்தையை கவனித்துக் கொண்டிருக்கிறீர். And you are performing a miracle in this children's life right now. இப்போது இந்த குழந்தைகளின் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர். Thank you, Almighty God. வல்லமையான கடவுளே, உமக்கு நன்றி. You have set these children free. இந்த குழந்தைகளை எல்லாம் நீர் விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. They will never ever have these thoughts again. இத்தகைய எண்ணங்களை அவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். Lord, you have anointed these children. நீர் இந்த குழந்தைகளை எல்லாம் அபிஷேகம் செய்திருக்கிறீர். You have strengthened them. இவர்களை பலப்படுத்தி இருக்கிறீர். And in your strength, Lord, ஆண்டவரே, உமது வல்லமையால், they shall live a victorious life. அவர்கள் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்வார்கள்.
Thank you, Jesus. நன்றி இயேசுவே. Thank you, Jesus. நன்றி இயேசுவே. Yeah, put your hands down. கையெல்லாம் கீழே போடுங்க. Thank you, Jesus. நன்றி இயேசுவே. Amen. Amen. Yeah, you can open your eyes. இப்ப கண்ணை திறந்துக்கலாம். Believe me. நம்புங்க. It was not my desire to make this prayer. என்னுடைய விருப்பம் ஒன்னும் கிடையாது இந்த ஜெபம் செய்யணும்னு. We wanted to finish and go for a break. நாங்க வந்து இப்ப முடிச்சிட்டு போகலாம்னு சொல்லி. But Holy Spirit wanted to set the children free. ஆ நான் பரிசுத்த ஆவியானவர் இல்ல இந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் விடுதலை கிடைக்கணும் அப்படினு சொல்லி தூண்டுதனால தான் ஜெபம் பண்ணேன். Whenever we meet somewhere in the future. எங்கயோ ஒரு நாள் நாம் சந்திக்கும் போது you will say to me. அப்ப நீங்க சொல்வீங்க. Brother from that day on I never had this problem again. நீங்க சொன்ன அந்த நாள்ல இருந்து எனக்கு திரும்ப அந்த பிரச்சனையே வந்ததே கிடையாதுன்னு சொல்வீங்க. You have been set free. நீங்க எல்லாம் விடுதலை பெற்றுக் கொண்டீர்கள். Can we give Jesus a big hand of praise? ஆண்டவர் இயேசுவுக்கு கரங்கள் தட்டி ஒரு புகழ்ச்சியை தெரிவிப்போம். Thank you. நன்றி. நோட்ல கொண்டு வந்திருக்கீங்களா எடுத்துக்கங்க. இப்போ எழுத போறோம் நம்ம. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில இப்ப நீங்க எழுதி வைக்க போறது பாருங்க. காதுல கொஞ்சம் பேர் கேக்குறீங்க, கொஞ்சம் பேர் பேசுறீங்க, கொஞ்சம் பேர் அப்படியே கனவு கண்டுட்டு இருக்கீங்க. அப்ப ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஏதாவது எழுதி வச்சாதானே நம்ம படிப்போம். அப்படிதானே கிளாஸ்ல கிளாஸ் எடுக்கும்போது நம்ம ஹின்ஸ் எழுதி எடுத்துக்குவோம். அப்புறம் போம் படிக்கும்போது அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போலதான் வாழ்க்கையில இது வந்து உங்க வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வாழ்க்கை பாடம். இதெல்லாம் டிகிரி வாங்குறதுக்கு சரியா. அப்ப இதை எழுதி வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க திரும்ப போய் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், உங்களுக்கே நீங்க ஞாபகப்படுத்திக்க முடியும். இங்க வந்தமே ஒரு நாள் என்ன நம்ம படிச்சோம் அப்படிங்கறத இதை நீங்க போய் திறந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எழுதிக்கங்க. Depression is the result. Please write down quickly. எல்லாம் எழுதுங்க. இங்கிலீஷ் தெரியும்ல எழுதிக்கங்க. அப்புறம் அதுக்கு அர்த்தம் சொல்லலாம் சரியா. Depression is the result of allowing external pressure. Depression is the result of allowing external pressure to get into your heart, to get into your heart and weigh you down, to get into your heart and weigh you down. It is actually internalized stress. It is actually internalized stress and pressure. It is actually internalized stress and pressure. We cannot prevent trouble. We cannot prevent trouble from coming into our lives. However, we can prevent those things from weighing our hearts down and causing us to be depressed. Next paragraph. A pattern of negative thoughts cause depression. First one, what are you being exposed to? What is causing you to think the way you do? Second one, locate
where you are getting your information. Locate where you are getting your information. Third point, make the word of God your primary source of information. Make the word of God your primary source of information. Fourth point, you can control your reaction to negative events. You can control your negative reaction to negative events and circumstances. Negative events and circumstances. Fifth point, each day you can choose whether you are going to have a good day, whether you are going to have a good day or a bad one. Going to have a good day or a bad one. Sixth point, if you take control over your thinking, you will take control of your life. Next paragraph. You can control whether your heart is troubled. John, Gospel of John 14, verse 1. பைபிளில் யோவான் சுவிசேஷம் இருக்குல்ல, அதான் ஜான். அதில் வந்து அதிகாரம் 14, அதில் வேர்ஸ் 1, வசனம் 1. Make a decision to believe what God says. Make a decision to believe what God says and not the norms of society. Not the norms of society. Next, depression is an enemy of faith. Depression is an enemy of your faith. Enemy to your faith. Next, when you confess the word and continue in it, you make progress. When you confess the word and continue in it, you make progress. Next, when you are in a troubling situation, remain steadfast in the word.
remain steadfast in the word. It brings you closer to your breakthrough. Next, attend to the word of God. And it will determine the way you think. Proverbs chapter 4. Proverb. நீதி மொழிகள்னு இருக்குல்ல பைபிள்ல, அதுல இருந்து நாலாவது அதிகாரம் 20-24. 20-24 வரையில் உள்ள வசனங்கள், சரியா? நீதி மொழிகள் அதான் ப்ராவர்ப்ஸ். Keep the word of God in the midst of your heart. And do not focus on your problem. Next line. You may not be able to control your circumstances. But you are in control. What you allow in your heart. Praise the Lord. Now what you wrote, and we will see how David got the victory. Now when David saw his wife, children, all lost, the people saw their wives and children all being kidnapped, the city has been burned.